ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி வடை அண்டு டேட் சட்னி. கொத்தமல்லி சாப்பாடுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கொத்தமல்லி வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி 1 கட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 1 பவுல், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 2 நம்பர், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய், தேவையான அளவு தண்ணி. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு வடை மாவு பதத்துக்கு தட்டி எடுத்துக்கணும். கொத்தமல்லி கழுகிட்டு வெட்டிக்கங்க, இல்லைன்னா வெட்டிட்டு கழுகுனிங்கன்னா தண்ணியிலலாம் போயிடும். இப்போ கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி வேணும்னா தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவி அது மேலே இதை வச்சு தண்ணி சுட்டதுக்கப்புறம் இதை எடுத்து உள்ளே வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் உள்ளே இருக்கட்டும். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு சூப்பரான கொத்தமல்லி வடை ரெடி. இதுக்கு சட்னி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழம் வச்சு ஒரு சட்னி செய்யலாங்க. ஒரு கட்டி வெல்லம் எடுத்து அதுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதியணும். கொதிஞ்சதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு ஒரு 10 பேரிச்சம்பழம் நல்லா வெட்டி போட்டுக்கோங்க. வெட்டி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்து, சில்லி பவுடர் சேர்த்து, சாட் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்து, உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே நல்லா மழை பெய்யுது. இந்த மழை டைமில் இப்படி ஒரு வடையும் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.